ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். சர்வ வல்ல தேவன் எல்லாவற்றையும் கவனித்து பார்க்கிறார். ஒவ்வொரு மனிதனையும் அவனை ஆராய்ந்து அறிகிறார். அவனுடைய வாழ்வின் அனைத்து செயல்களையும் ஒன்றுவிடாமல் அவர் கண்டுகொண்டிருக்கிறார். இள வயதிலிருந்து நடப்பித்த ஒவ்வொரு நன்மையான மற்றும் தீமையான நினைவுகள், வார்த்தைகள், செயல்கள் எல்லாம் அவருக்கு முன்பாக வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. ஆண்டவரை துதித்து பாடும் சங்கீதக்காரன் இதை அறிந்தவனாக தன்னுடைய பாவங்களை, இள வயது முதல் செய்த பாவங்களை காணும் கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி கெஞ்சி பிரார்த்திக்கிறான். என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே, உம்முடைய தயவின் நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும். கர்த்தர் நல்லவரும் உத்தமமானவருமாயிருக்கிறார். ஆகியால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். சங்கீதம் 25 அதிகாரம் வசனங்கள் 7-8. நம்முடைய வாழ்க்கை பாதையிலே நம் குடும்ப சூழ்நிலையாலோ, நண்பர்களின் வற்புறுத்துதலாலோ, சமுதாய அல்லது பணியின் நிர்பந்தத்தினாலோ, கள்ள போதகர்களாலோ, கள்ள தீர்க்கதரிசிகளின் மாய்மால வார்த்தைகளாலோ அல்லது அறிந்தோ அறியாமலோ நாம் பாவம் செய்கிறோம், அநியாயம் செய்கிறோம், குற்றங்களை நடப்பிக்கிறோம். ஆம், இதுதான் உண்மை. ஆனால் நாம் கர்த்தருக்கு பயந்து வாழ ஆரம்பிக்கும் போது மாத்திரமே நம்மிலே காணப்படும் பாவங்களை காண கர்த்தர் கிருபை அளிக்கிறார். மாத்திரமல்ல, இள வயதிலிருந்து இதுவரை நடப்பித்த ஒவ்வொரு பாவங்களையும் அவர் நமக்கு காண்பிக்கிறார். அப்பொழுதுதான் நாம் இந்த சங்கீதக்காரனை போல நாம் கதறி ஆண்டவர் பாதத்திலே விழுந்து மன்றாட வேண்டும். மன்னித்து மறந்துவிடும் ஆண்டவரே, பாவத்தை என்னில் நீர் காணும்போது உம் கிருபையை நினைத்தருளும் என் தேவனே. பாவம் செய்யாமல் வாழ எனக்கு வழிகாட்டும் கர்த்தாவே. இத்தகைய வேண்டுதலை செய்ய நமக்கு மனமுண்டா? அன்பின் பரமபிதாவே, சங்கீதக்காரனுடைய வார்த்தைகளைப் போல நாங்கள் உம்முடைய பாதத்தில் விழுகிறோம். எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் அறிந்த வல்லமையுள்ள ஆண்டவராகி நீதாமே எங்கள் மேல் கிருபையாயிரும். எங்கள் பாவங்களை நினையாதிரும். இவ்வுலகிலே நாங்கள் செய்த பாவங்களை எங்களுக்கு மன்னித்தருளும். பாவம் செய்யாத வாழ்க்கை வாழ நீர் பலன் தாரும். எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசுவின் பாதம் பணிந்து மன்றாடுகிறோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, ஆமேன். God bless you.